Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ எடிட்டிங் பாத்தீங்கன்னா இந்த ரெயின் டிராப் எஃபெக்ட் வீடியோ எடிட்டிங் தான் பார்க்க போறோம். இத வந்து நம்ம ஆல்ரெடி Alight மோஷன்ல எப்படி எடிட் பண்றது, Kinemasterல எப்படி எடிட் பண்றது தான் பார்த்திருப்போம். இதுவுமே நம்ம Kinemaster ஆப்ல தான் எடிட் பண்ண போறோம். First Kinemaster ஆப் வந்து ஓபன் பண்ணிக்கலாம். ஓபன் பண்ணிட்டு ப்ளஸ் சிம்பலை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு வேணும்ன்ற ரேஷியோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 4:5 ரேஷியோ ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு வேணும்ன்ற இமேஜை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு மல்டிபிள் இமேஜாகவும் ஆட் பண்ணலாம், சிங்கிள் இமேஜாவுமே ஆட் பண்ணலாம். நான் வந்துட்டு சிங்கிள் இமேஜ் தான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அதை வந்துட்டு 30 செகண்ட்க்கு வந்து ட்ராக் பண்ணிக்கிறேன். பேன் அண்ட் ஜூம் ஆப்ஷன் போய்க்கோங்க. பேன் அண்ட் ஜூம் ஆப்ஷன் போயிட்டு கரெக்டாக ஸ்க்ரீனில் செட் ஆகிற மாதிரி இமேஜை வந்துட்டு செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா ஈக்குவல் டு சிம்பிள் கொடுத்துக்கோங்க. லேயர் போய்க்கோங்க. லேயர் போயிட்டு எஃபெக்ட் போயிட்டு பேசிக் எஃபெக்டில் ஃபர்ஸ்ட் இருக்க எஃபெக்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா அதை ஸ்க்ரீனில் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணதுக்கப்புறம் அதோட ஸ்ட்ரென்த்தை வந்து 1ல் வச்சுக்கோங்க. 1ல் வச்சிட்டதுக்கப்புறமாட்டி அதை வந்துட்டு ஃபுல் வீடியோக்கும் வந்து ட்ராக் பண்ணிக்கோங்க. 2ல் வச்சா ரொம்ப பிளராகிற மாதிரி இருக்கும், அதனால தான் நம்ம வந்து 1ல் வைக்கிறோம். வச்சிட்டதுக்கப்புறம் லேயர் போய்க்கோங்க. லேயர் போயிட்டு டெக்ஸ்ட் போயிட்டு உங்களுக்கு வேணுன்ற லிரிக்ஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்துட்டு கூகுள்லேருந்து எடுத்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை வந்துட்டு நீங்கள் எப்படி வேணுமோ அந்த டெக்ஸ்ட்டை வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு இந்த லைனு, செகண்ட் கீழுக்கு இந்த லைன், அந்த மாதிரி வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணதுக்கப்புறமா டபுளேவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுன்ற ஃபாண்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. க்ளோ ஆப்ஷன் இருக்கும், க்ளோ ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணிட்டு கலரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து ப்ளூ கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போது செட் பண்ணதுக்கப்புறமா ஸ்ப்ரெட்டோட வேல்யூ வந்து 38க்கு வச்சுக்கிறேன். சைஸோட வேல்யூவுமே வந்துட்டு 38ல் வந்து வச்சுக்கிறேன். வச்சிட்டதுக்கப்புறம் அந்த ரிலிக்ஸை வந்து நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு வந்து ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணதுக்கப்புறமா அந்த டெக்ஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இன் அனிமேஷன் வந்து போய்க்கோங்க. அதில் வந்துட்டு லெட்டர் பை லெட்டர் அப்படின்னு இருக்கும், அதை வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. லேயர் போயிட்டு டெக்ஸ்ட் ஆப்ஷன் போயிட்டு நெக்ஸ்ட்டு லிரிக்ஸை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டு டபுளேவை கிளிக் பண்ணிக்கோங்க. டபுளேவை கிளிக் பண்ணிவிட்டு ஃபாண்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபாண்ட்டை ஆட் பண்ணதுக்கப்புறமா க்ளோ ஆப்ஷன் போய்க்கோங்க. க்ளோ ஆப்ஷன் போயிட்டு உங்களுக்கு வேணுன்ற கலரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து பிங்க் கலர் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் வேல்யூ 38 வச்சுக்கோங்க. சைஸ் வேல்யூமே 38 வந்து வச்சுக்கோங்க. வச்சிட்டதுக்கப்புறம் ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணதுக்கு அப்புறமா இன் அனிமேஷன் வந்துட்டு போய்க்கோங்க. அதில் வந்து லெட்டர் பை லெட்டர் அப்படின்ற அனிமேஷனை வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட் இதே மாதிரி நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக வந்துட்டு என்ன சாங் நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அந்த சாங்கோட டெக்ஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து எல்லா டெக்ஸ்ட்டையும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள்.
வந்துட்டு நான் எல்லா டெக்ஸ்ட்டையும் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ வந்துட்டு லேயர் போய்க்கோங்க. லேயர் போயிட்டு மீடியாவுக்கு போயிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெம்ப்ளேட் டவுன்லோட் லிங்க் அப்படின்னு கொடுத்துருப்பேன். அதை வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் ஸ்ப்ளிட் ஸ்க்ரீன் போயிட்டு ஃபுல் கொடுத்துக்கோங்க. ஃபுல் கொடுத்துட்டு க்ரோமோ கீயை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க. அதில் செகண்டாக இருக்க ஆப்ஷனை வந்துட்டு 0ல் கொண்டு வந்துக்கோங்க. கொண்டு வந்ததுக்கப்புறமா அட்ஜஸ்ட்மெண்ட் ஆப்ஷனில் பிரைட்னஸை வந்து -100க்கும் சேச்சுரேஷனையும் -100க்கு கொண்டு வந்துக்கோங்க. கொண்டு வந்ததுக்கப்புறமா வந்துட்டு வீடியோவை வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். இல்லை ஜஸ்ட் ட்ராக் பண்ணி பார்த்துக்கோங்க. ட்ராக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா ஆடியோ நீங்கள் எந்த லிரிக்ஸை வந்து ஆட் பண்ணியிருக்கீங்களோ அந்த லிரிக்ஸ்க்கான ஆடியோ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆடியோ ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ண டெம்ப்ளேட்டில் வந்துட்டு மியூசிக் இருக்கும். அந்த மியூசிக்கை வந்து மியூட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஆட் பண்ண ஆடியோவுக்கு எக்ஸஸாக இருக்கிறத வந்துட்டு சிசர் ஐக்கான் கிளிக் பண்ணி ட்ரிம் டு ரைட் ஆஃப் த ப்ளேபேக் அப்படின்றத வந்து கொடுத்துக்கலாம். ஆடியோ எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் மட்டும் வச்சுட்டு மற்றது எல்லாமே வந்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். வந்துட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா வீடியோ இப்படி தான் இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் அலைட் மோஷனையும் நோட் ஆப்பையும் யூஸ் பண்ணி எப்படி எடிட் பண்ணுறது, கைன்மாஸ்டர்லேயே இன்னொரு டைப்பில் வந்து எப்படி எடிட் பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அதையுமே செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்குமே வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்துட்டு ரைட் சைட் கார்னரில் எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. We will meet you in the next video guys. Bye bye.